பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணடி. ஹாப்பி நியூ இயர் மாமா. ஏய் அடிச்ச போதையில இறங்கிருச்சுடா. இறங்கும். ஒரு நிமிஷம் ரவி, இங்க வாடா. நீங்க போ. பாத்தீங்களா உங்களை என்ன கூப்பிட்டாங்க, என்னதான் கூப்பிடுறான் பாரு. நான் தாண்ட உண்மையான நண்பன். ஏன் மாப்பிள்ள ஒரு போட்டோ கூட என்னை விட்டு எடுக்க மாட்டேங்கிறியா மாப்பிள்ள? இல்லடா, நீங்க பக்கத்துல நின்னா நான் கொஞ்சம் பிரைட்டா தெரியும்ல. பாய் சுதா. பாய்டா. போய்ட்டு வா சார். சண்டே கண்டிப்பா சாப்பிட வரணும். ஏன் சாப்பிட சாப்பாடு போட மாட்டீங்களா? எப்போ வேணா வாங்க சார். வரேங்க. ஜீவா அடிக்கடி ஃபோன் பண்ணு, மறந்துடாத. மறக்கறீங்க, நானா பாப்போம். டேய் கணேஷ், நம்ம கிளம்புறோம் வா. ஏய் என்னடா கிளம்பிட்டியா? சொல்லுமா. பாய் பிரியா. அட போடி பாய். ஏய் மாப்ள, பொண்ணுகிட்ட நான்லாம் நம்பரை கொடுக்கணும். எங்க மச்சான் என்ன காசு கொடுக்குறாங்க பண்றாங்க. ஏய் என்னடா எல்லாரும் கூட்டமா நிக்கிறீங்க? பைக் திருட போல. ஏய் என்னடா என்ன நக்கலா? எங்களை பார்த்தா பைக் திருட மாதிரியா தெரியுது? கேஜிப்பர் போட்டேன்னா வீட்டுக்கு வீட்டு புது பைக் தூக்குறவங்க நாடா நீங்க? கேட்டா பேங்க் எம்ப்ளாயி ஊரே மாத்திரம். வா வந்து எங்களோட சேர்ந்து ஒரு நாளைக்கு 150 கிலோமீட்டர் சிட்டியை சுத்தி பாரு, அப்ப தெரியும் எங்களோட கஷ்டமெல்லாம். டேய் சார்லாம் 10 பேர் கால கொடுத்து வர்றா. ஒரு மாதிரி கையை கட்டி கூட போறது நமக்கு செட் ஆகாது. அக்கா டீ வாடா. இது 5 நிமிஷம் வரணும்னா. சாரி மச்சான். எதுக்கு ஃபோன் பண்ண? மச்சான் தனியா பேசுறா. போய் பேசுடா. அர்ஜென்ட்டா கொஞ்சம் பணம் வேணும். போலே அழைகிறேனே உந்தன் பேச்சை கேட்கையிலே, குழந்தை போலே தவழ்கிறேனே உந்தன் பார்வை தீண்டையிலே. தொலையாமல் தொலைந்தேனே உன் கைகள் என்னை தொட்டதும், கரையாமல் கருதேனே உன் மூச்சு காற்று பட்டதும். அநியாய காதல் வந்தது, அழகாத ஆசை தந்தது, எனக்குள்ளே ஏதோ மின்னல் பாலே தொட்டு சென்றதே. கண்ணாரும் காதல் வந்தான், கண்ணீரும் தித்திப்பாகும், வேறொன்றும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் போதும். என்னோடு நீயும் வந்தால் எல்லாமே கையில் சேரும், வேறொன்றும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் போதும். கூடு விட்டு நான் செல்வதும் தொடருதே தொடருதே நாடகம். பாதி மட்டுமே சொல்வதும் மீதி நெஞ்சிலே என்பதும் புரியுதே புரியுதே காரணம். நேரங்கள் தீருதே வேகங்கள் கூடுதே, பூவே உன் கண்ணுக்குள்ளே பூமி பந்து சுத்துதே. கண்ணோரம் காதல் வந்தால் கண்ணீரும் தித்திப்பாகும், வேறொன்றும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் போதும்.
சொல்றேன் செல்லாம். புஜி, அப்பாவுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி தெரியும்? திடீர்னு வீட்டில் அலைன்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பார்த்தா கண்டிப்பா உங்க அப்பாவுக்கு பிடிக்கும். நீ திடீர்னு வந்து நின்று உங்க பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னா அப்பா நின்று பாரு. என்ன ஒரு நல்ல மாப்பிள்ள கிடைச்சா சந்தோஷப்பட போறது. டேய் விளையாடுறதா சொன்னா கேளு, நீ ஒன்றும் வர வேணாம். சரி ஓகே விடு, நான் வரல. நீ உங்க அப்பா பேசிக்க. யாரு? பிரியா இருக்காங்களா? யார் நீங்க? ஜீவா, பிரியாவோட ஃப்ரெண்டு. ஓ கம். என்னங்க? ஆ என்ன சாப்பிட்றீங்க? காஃபி, டீ? ஜூஸ் கூட போதும். ஜூஸ் கொண்டாவா? ஏ சிட்டு, பிரியாக்கா வர சொல்லு. பார்த்து ஜீவான் ஒரு ஃப்ரெண்ட் வந்திருக்காரு. நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். ஓ அப்படியா? இருங்க வரேன். அக்கா, உங்களை பார்க்க ஜீவான்னு ஒருத்தர் வந்திருக்காரு. என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க. பரவாயில்ல, சும்மா சொல்லுங்க. இல்லை அங்கிள், அது... ஹாய் ஜீவா. ஹாய், எப்படி இருக்கீங்க? ஃபைன். அப்பா, சுதாவோட ஃப்ரெண்ட். லாஸ்ட் மந்த் அவ மேரேஜ்ல மீட் பண்ணோம். என்ன என்ன பிரியா? 2 minutesல வந்துட்டு பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்க, கிரிமினலா சிவிலா? ரெண்டும் இல்லை அங்கிள். வேற ஒரு நிமிஷம் அங்கிள். ஹலோ, சொல்டா ரவி. டேய் லூசு, நான் தான் வர வேணாம்னு சொன்னேன்ல. எதுக்கு பயப்படுற நீ? ப்ளீஸ்டா, அப்பா கிட்ட நம்ம மேட்டர் எதுவும் சொல்லிடாதடா. அங்கிள், ஒரு லேண்ட் பிடிச்சிருக்கு, அட்வான்ஸ் கொடுத்து வச்சிடலாம்னு சொல்றேன். ஃப்ரெண்டு வேண்டாங்க. ஐயோ, பிடிச்சிருந்தா இமிடியேட்டா அட்வான்ஸ் கொடுத்து முடிச்சிடுங்க, இல்லைன்னா கை மாறி போயிடும். கேட்டியா? அங்கிள் கூட சொல்றாரு, கை மாறி போயிருமா. டி ஜீவா ப்ளீஸ்டா, என் செல்லம் இல்ல, என் புச்சி இல்ல. சரி ப்ளீஸ். ஓகே. ஓகே பாய். பஸ் பிரியா தான் ப்ரப்போஸ் பண்ணா, கேளுங்க.